டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஈச்சர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஈச்சரில் 480 அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் வந்து 2018 மாடலுங்க. 2021 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா சிம்சன் இன்ஜினுங்க. வண்டியோட இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தாங்க இருக்குது. டேக்ஸும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டி டோட்டலாக எவ்வளோ மணி நேரம் வந்து ஓடி இருக்குன்னா 900 மணி நேரம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்கு. அதான் வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 50% வந்து இருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. வண்டியோட இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி தெளிவான ரன்னிங் கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 4,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ஈச்சர் டிராக்டர் இருக்கிற இடம் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோட்டில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. ஈச்சரில் 480 அப்படிங்கிற மாடல் டிராக்டர் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.